ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் நண்பி. இவ்வளோ நாளும் நான் உங்களுக்கு ஆடியோ பதிவு போட்டிருந்த நான் பிக் பாஸை பற்றிய ரிவ்யூவை இன்று நான் உங்களுக்கு நேரடியாக சொல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். அதாவது நீங்கள் பிக் பாஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 52வது நாள். பார்த்தீங்கன்னா மக்களே, என்ன நடக்குது? அங்கே ஒரு பெரிய கலவரமாக இருக்குது. ஆர் எக்ஸ் வெளியில் போனாக்கள் ஆர் வந்து தங்களோட விளையாடி தங்களை தோக்கடித்து அவை அந்த இடத்த பிடிக்க போயினோம்ன்ற ஒரு பயத்திலையும் கலவரத்திலையும் இருக்கினான் எல்லா ஹவுஸ்மேட்டும். அதுக்குள்ள ஒரு ஆக்கள் போட்டி, இவ வந்தா நல்லா இருக்கும், அவ வந்தா நல்லா இருக்கும். அதுல மெயின் என்னன்னா சிரிப்புக்குரிய விஷயம், நிக்ஷன் ஐசு வந்தா நல்லா இருக்கும், ஐசு வரணும்னு நிக்கிறார். ஆனா ஐசு வர மாட்டான்றது எங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும், பாத்தீங்களா? ஆனா அவாக்கு தெரியாதானே. அதுக்குள்ள அது ஒரு பெரிய போட்டி. இன்றைக்கு அதுக்கான டாஸ்க் ஆரம்பிச்சுக்கு, அதாவது பூகம்ப டாஸ்க். இதுல முதலாவது டாஸ்க் நடந்தது. அதுல தினேஷும் விஷ்ணுவும் பங்கெடுத்தவ, அது ஃபெயிலியர் ஆயிட்டு. அது சில பேர்ட்ட மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும், யார் எதிரியா நிற்கிறோமோ அவைக்கு ஹாப்பியா இருந்திருக்கும். அதே போல இப்போ இந்த அடுத்த டாஸ்க்கு போனது விக்ரமும் அடுத்த டாஸ்க்கு போனது மணியன் நிக்ஷனும், அவ வின் பண்ணிட்டினான். இப்போ இந்த அடுத்த டாஸ்க்கு போனது பிராவோவும் விக்ரமும், அவையும் லூஸ் பண்ணிட்டினான். இப்போ இந்த விசித்ராவும் அர்ச்சனாவும் அடுத்த டாஸ்க்கு போனவன், அவையும் லூஸ் பண்ணும். அதால இவ இந்த கேம்ல வின் பண்ணல. அதால ஒரு ஒரு பார்ட்டிசிபென்ட் வெளியில இருந்து வாரத்துக்கு அது கன்ஃபார்ம் ஆயிட்டு, ஒரு ஆள் வாரது உறுதி ஆயிட்டு வெளியில இருந்து. அப்போ அது யார் வர போறன்னு தெரியாது. அடுத்த ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கணும், அதாவது உங்களோட வாழ்க்கையில நடந்த பூகம்ப சீன் என்னண்டு. அதுல இன்னைக்கு விசித்ரா தண்ட ஸ்டோரியை சொன்னவா, தனக்கு என்ன நடந்தது, அதால தனக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது, எப்படி அதை சமாளிச்சேன்னு, எப்படி இப்போ தன் லைஃப்பை கொண்டு போறேன்னு சொல்ல. அதில் சில பேருக்கு அது ஹாப்பியாக இருந்து கை தட்டி அவள் அழுது ஆறுதல் சொல்லி எல்லாரும் செய்தவ. அதான் முதல் விசித்ரா அழுதா அது ட்ராமான்னு சொல்றவ, இப்போ அவள் கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி எல்லாம் செய்யணும். என்னன்னு தெரியல. என்னென்னா இப்போ பூர்ணிமா விசித்ரா பக்கம் நிற்கிறா, மாயா விசித்ரா பக்கம் நிற்கணும், அர்ச்சனாவோட நல்ல நண்பர் என்ற மாதிரி நடந்து கொள்ளினோம். ஆனால் உள்ளுக்குள்ளே கதைச்சு கொள்ளினோம் வேற மாதிரி. தாங்கள் 2 பேரும் எப்போவுமே மாயாவும் பூர்ணிமாவும் பிளான் போட்டு தான் வந்து செய்யணும். அடுத்து இதுல ஒரு பெரிய தப்பு நடந்து கொண்டிருக்கு. என்னென்னா இது என்னது, நாமினேஷனை பற்றி இவ டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இவ டிஸ்கஸ் பண்ணி செய்யணும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் என் கார்த்தி டைரிஸ் சேனலில் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க பார்க்காதாக்கள். அதாவது பார்த்தீங்களா, மாயாவும் ஜோவிகாவும் அதாவது ஒருத்தருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு கொண்டு நாமினேஷனை பற்றி கதைச்சிருக்கணும், பார்த்தீங்களா? அப்போ இது ஒரு பெரிய தப்பு, பார்த்தீங்களா? அது நேற்றே நான் சொல்லியிருப்பேன். அடுத்த இன்று நடந்தது இதுதான். அடுத்த இன்றைக்கு ஒரு புதிய விஷயம் நடந்திருக்கு. கூல் சுரேஷ் அவர் இன்றைக்கு சரியா மனக்கவலையால் அளவழிக்கிட்டார். அது ஏனெண்டா சாப்பாடு பிரச்சனை. அவர் ஏதோ அதில் பொரியல் கேட்டிருக்கிறார், அதுக்கு தினேஷ் சொல்லிக்கிறார் அவர் வெஜிடேரியன் ஆக்களுக்கு வச்சிருக்கு, அது உங்களுக்கு இல்லையண்டு. அது அவருக்கு கஷ்டமாக போச்சு. அது அவர் கேட்டு அது ஒரு மாதிரி போச்சு, அதான் அளவழிக்கிட்டார். இதுக்கு கமல் சாருக்கு இனி இது பிரச்சனையை அவர் கொண்டு போவாரோ இல்லையோன்னு தெரியாது. அதுக்குள்ளே மாயா டபுள் கேம் ஆடுறா. அங்கே இருந்து வந்து கதைச்சிட்டு இங்கே கூல் சுரேஷன் அது தனக்கு விளங்குது உங்களோட பிரச்சனை, அவள் அப்படி கதைச்சிட்டான்னு சொல்லி விசித்ராவில் எல்லாம் கோவத்தை திருப்பினேன். இந்தியாவில் வந்து அது ஏனென்று தெரியல, பார்த்துருந்தா அவங்களுக்கு விளங்கி இருக்கு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், என்ன பதட்டமாக தான் இருக்கு. என்ன யார் வரப்போயினோம்னு தெரியா. ஒருவேளை விஜய் வர்மா வரலாம், மினுஷா வரலாம், அனன்யா வரலாம், பிரதீப் வரமாட்டாரன்னு கன்ஃபார்ம் ஆயிட்டு. இந்த 3 பேர் அல்லது ஐஷுவும் கன்ஃபார்ம் ஆயிட்டு வரமாட்டாரன்னு நினைக்கிறேன். மற்ற இடையக்க போன கானா பாலா சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது அந்த பட்டிமன்ற பேச்சாளர் வந்தவா அன்னபாரதி, அவா வரலாம் மேபி. என்னென்னு தெரியல மக்களே, நீங்களும் எதிர்பார்க்குறீங்களேன்னு நினைக்கிறேன். அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்களேன்னு நினைக்கிறேன், யார் வர போகிறேன்ட்டு. அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட் எல்லாருக்கும் அதுதான் ஒரு பெரிய குழப்பம், அடுத்த ஒரு பயம். அதுக்குள்ள தினேஷும் கூல் சுரேஷும் கதை கேட்க சொல்லிச்சுன்னா பிரதீப் வந்தால் நல்லா இருக்கும், சண்டையாக இருக்கும்,
நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், அவரும் ஒரு வெறியோட விளையாடுவார் என்று சொல்லினேன். ஆனால் தினேஷ் சொல்லுறாரு என்னண்டா, இப்படி அது நடக்க வாய்ப்பில்லை, என்னடா கமல் சார் சொல்லிட்டார் இவருக்கு இனி பிக் பாஸ்ல இடம் இல்லையாண்டு. ஒரு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பினா பிறகு பேருந்து பிரதீப் உள்ளுக்கு விடுவினா, அப்ப சான்ஸே இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே, என்ன நடக்குதுன்னு இந்த வீட்டில். ஆனால் அந்த வீட்டில் தப்பு நடக்குது, அதை இந்த முறை கமல் சார் கேட்பாரோ கேட்க மாட்டாரோன்னு தெரியலை என்னண்டு. இல்லை பழையபடி அட்வைஸை பண்ணிட்டு போறாரோன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது நான் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டை பற்றி பார்க்குறேன் நாங்கள் ஒரு நாளும். அதே மாதிரி இன்றைக்கு நான் நேற்று மாறி சொல்லிட்டேன், எனக்கே மறந்து போச்சு. அப்படி ஒரு ஆள் அதுக்குள்ளே இருந்து விளையாடி கொண்டிருக்கிறான்றது எனக்கு ஞாபகமே இல்லை. அதால தான் நான் அப்படி சொன்னேன். அக்ஷயான்ற ஒரு கதாபாத்திரம் அதுக்குள்ளே இருக்கு இல்லையா மக்களே. அதாவது இப்போ மறந்ததுக்கு காரணம் என்னென்னா, அவன் விளையாட்டு எனக்கு தெரியலை. என்னென்னா அவள் எதுக்கும் கதைச்சதும் இல்லை. எப்போவுமே இந்த புள்ளிக்காங்கூட இருப்பா, என்ன ஜால்ரா போடுற மாதிரி எல்லாத்துக்கும் ஆமா போட்டு கொண்டு இருப்பா. அடுத்தது கதைக்கிறதுன்றாலும் மெதுவா வந்து இங்கால பிரதீப்போட கதைக்கிறது என்ன, அங்கால என்ன நடக்கிறத சொல்லி கொண்டிருப்பா, இங்காலையும் அங்காலையும் மாறி மாறி. அப்போ அவன் கேம் பிளே என்னண்டே விளங்கல. அதாலதான் விஷ்ணு அவாவை போரிங் பர்சனை சொல்லி ஜெயிலில் போட்டுவார். அதே அவ வெண்மத்தோட வச்சு கொண்டு பழிவாங்குற எண்ணத்தோடைய அடுத்த முறை ஒரு சான்ஸ் வரைக்க விஷ்ணுவை போரிங் பர்சனை சொல்லி அவரை ஜெயிலுக்கு அனுப்பினார். அப்போ அக்ஷயாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இப்பவும் அந்த ஃபைட் போய் கொண்டு தான் இருக்குது. அவ தான் ஒரு நடிகை ஆகணும், அதுக்காக தான் இது ஒரு நல்ல சான்ஸ் பிக் பாஸ்க்குள்ள வந்திருக்கிறா. ஆனால் அவள் வாய்ஸ் அவுட் பண்ணாட்டி இதுக்குள்ள அவள் நீடிச்சிருப்பான்னு. இந்த முறை நாமினேஷன்ல அவள் இருக்கிறா. அவவும் பெரிய பதட்டத்தோட தான் இருப்பா. இந்த முறை நாமினேஷன்ல இருக்கிற ஆக்கள் தான் போய் வெளியிலேருந்து வர ஆக்கள் அவைன்ற இடத்தை நிரப்பினமோ தெரியல என்னண்டு. அந்த வகையில பிராவோ, பூர்ணிமா, அக்ஷயா நாமினேஷன்ல இருக்கிறார்கள். அப்ப அவைய பார்த்தீங்களா, அவைக்கும் மனசுக்குள்ள பயம் இருக்கும், வெளியில காட்டாம இருக்கணும். அக்ஷயா அமைதியா இருந்துட்டு விளையாடிட்டு வின் பண்ணிட்டு போலாம்னு நினைக்கிறா, என்னன்னு தெரியல. அது மாதிரிதான் விக்ரம். ஆனா இந்த முறை நாமினேஷன்ல இருந்து அவர் தப்பிட்டார். என்ன காரணம்னு தெரியா, அவருக்கு சப்போர்ட் பண்ணி கிணவேர் அதுக்குள்ள இருக்கிறபடியா அவரை வெளில வைக்கிறதுக்கு தான் இந்த பிளானோ தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. நாளைக்கு பிக் பாஸ்ல என்ன நடக்கும், என்னென்ன இதோட பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரையும் பற்றி நான் சொல்லிட்டேன். நாளைக்கு பிக் பாஸ் நடக்கும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளோட உங்களை சந்திக்கிறேன். அதோட இனி நான் உங்களுக்கு நேரடியா பிக் பாஸ் ரிவ்யூ கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறேன். அதனால என் சேனலுக்கு ஆதரவு அளிப்பீங்கன்னு நம்புறேன். எனக்கு ஆதரவளிக்கிற அனைவருக்கும் நன்றி, மிக்க நன்றி. இனியும் உங்களோட ஆதரவு எனக்கு கிடைக்கணும். உங்களோட ஆதரவு எனக்கு தொடர்ந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் உங்களையும் விடைபெறுவது உங்கள் நன்றி. பாய்.